வணக்கம். நாளைக்கு வந்து பட்டுக்க பைரவர் ஜெயந்தி. இப்போ வந்து ஸ்டார்ட்டிங் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பைரவர் அப்படின்னு நான் நேத்து சொல்லியிருந்தேன். பைரவர் அப்படின்னா, எனக்கு பைரவர் அப்படின்னு மட்டும் தான் தெரியும். ஸோ, எனக்கு அந்த உள்ள இது வந்து எனக்கு வந்து அவ்வளவா தெரியாது. பக்தி மார்க்கம்னோனே அப்போலாம் பார்த்தீங்கன்னா, பைரவர் அப்படின்னு சொல்லும்போது, கால பைரவர். ஆனா அங்கே தாடி கொம்பில் கும்பிட்டது வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர். ஸோ, அந்த அஷ்டமி இதுக்கு வந்து நான் வந்து கும்பிட்றேன். எனக்கு வந்து அது உள்ள இவ்வளோ பைரவர்ஸ்லாம் இருக்கிறாரு. அவருடைய பேர்கள் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. பட் இந்த ஆன்மீக பயணத்துக்கு வந்த பிறகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ராஜஸ்ரீ நந்தியினால தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து அதை வர இன்டெப்த்தாக இந்த பைரவர்ஸ் பற்றி, அப்புறம் வந்து தசமகா வித்யாஸ் பற்றி, இதை பற்றி, தந்த்ரா பற்றி இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து டீப்பாக நான் வந்து அவர் ஆக்சுவலாக எல்லோரும் சொல்லுவாங்க யூடியூப்ஸில் பார்த்து வந்து இவ்வளோ இது கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இறை வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று கொடுக்க வருதுன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் தான் வந்து கொடுக்க வரும். சரிங்களா? இப்போ வந்து ஃபுல்லுமே சோஷியல் மீடியா. நம்ம எதை எடுக்கிறோம், எதை கரெக்டாக எடுக்கிறோம் அப்படிங்கிறதான் இங்கே வந்து மெயின் பார்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எது மூலமானாலும் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். பட் நீங்கள் வந்து அதை கரெக்டாக எடுக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து இப்படி தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இதை வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதாவது வாராகி. அப்போ நான் வந்து வாராகி பற்றியும் ரொம்ப லெவல் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து வாராகியும் பைரவருமே வந்து கனெக்ட் ஆகிட்டே தான் இருப்பாங்க. என்னோட புரிதலில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாராகி காசி இதில் வச்சு நான் வந்து வாராகி பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க வந்து யூனிவர்ஸ்க்கே வந்து காவல் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட கணிப்பு. நான் பல இதை பற்றி வாராகி அம்மன் வந்து எனக்கு பர்சனலாக வந்து நிறைய உணர்த்தினது தான் வந்து நான் வந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். நான் அப்போ தான் வந்து சைட் பை சைடாக எனக்கு எப்போ வந்து வாராகியை இது பண்ணாலும் பைரவருடைய இது வந்து எனக்கு வந்து வராமல் இருக்கவே இருக்காது. அது வந்து அது நான் என்ன நினச்சேன், ஸ்டார்டிங் வந்து பைரவரை தான் நம்ம கும்பிட்டுருக்குறோம், அதனால வந்து பைரவர் இதுன்னு சொல்லிட்டு கான்செப்ட் வந்து வருதோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ நான் வாராகி பற்றி மட்டும் எழுதிட்டு இருக்கும்போது இவர் வந்து பைரவரை பற்றி நிறையா கால பைரவரை பற்றி இவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு ஆன்சிஸ்டர் கர்மாஸ் வந்து ரொம்ப பெரிய கர்மாஸில் வந்து நான் வந்து சிக்குண்டு சின்ன பின்னமான காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதில் வந்து நான் ரொம்ப லெவல் வந்து மனம் வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அது வந்து அந்த அவமானங்கள்லாம் என்னால் வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல. ஸோ அதிலேருந்து நான் வந்து ரெக்கவர் ஆகிட்டு நான் வந்து வந்ததுக்கப்புறம் போன இயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னாப்பில் எனக்கு இந்த பட்டுக் பைரவர் அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு வந்து வந்தது. என்னடா புதுசாக இருக்குதே இந்த பைரவரை பற்றி நான் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, ஆக்சுவலாக என்ன இதில் போட்டிருந்தாங்கன்னா பட்டுக் பைரவர் ஆக்சுவலாக நாளைக்கு ஜெயந்தினா நான் வந்து இன்றைக்கி பார்க்குறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து திடீர்னாப்பில் எனக்கு வந்து காலையில் வந்து எனக்கு வந்து தெரியுது. ஸோ இந்த பைரவர் நம்ம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைரவருடைய வரலாறு எல்லாம் நான் வந்து எடுத்து பார்க்கணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அன்னைக்கே போயிட்டு அவங்க ஒரு மெத்தட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க ஒருத்தங்க. ஆக்சுவலாக இந்த பூஜை, இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஒரு ஆசையினால், ஒரு ஆத்மார்த்தமாக அது நீங்கள் எவ்வளோ, அதாவது உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பலன் வந்து நிச்சயம் இருக்குதுங்கிறதுக்கு நான் வந்து உதாரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போன வருஷம் நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணினேன். அதுக்கு முன்னக்கூட்டி நான் என்ன நினச்சேன்னா, என்னோடய கர்மாஸ் எல்லாமே நான் வந்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிற காலகட்டம் வந்தது. ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்து அதை மீண்டு வந்த ஒரு காலகட்டத்தில் எனக்கு நான் வந்து இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, பைரவர், தாராமா இவங்களெல்லாம் நான் வந்து இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் நான் குண்டலை அப்படின்னு சொன்னால் நான் வந்து இப்போதைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு மறைமுகமாக நிறைய ஒரு ட்ராப்குள்ளே மறைமுகமாக நிறைய இதில் வந்து நான் வந்து பாதிக்கப்படும் போது இது செகண்டு. பட் இதை எனக்கு காப்பாற்றி கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவரும் தாராமா, அப்புறம் வந்து வாராகியும் நான் கும்பிடுவேன், அப்புறம் பிரத்யங்கரா தேவி, இவங்க தான் வந்து என்னை வந்து இவ்வளோ பெரிய இக்கட்லேருந்து என்னை வந்து மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2வது இது நான் வந்து இப்போ வீழ்ந்திருந்தேன், 2வது வாட்டியும் நான் வந்து வீழ்ந்திருந்தேன் அப்படின்னா நான் வந்து இருக்க மாட்டேன். அதனால கடவுளாக வந்து எங்கள் அம்மாவாக வந்து என்னை வந்து காப்பாற்றி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த பட்டுக்க பைரவர் ஜெயந்தி வந்து
நான் கும்பிட்டதுனால நான் எவ்வளோ பலன் அடைஞ்சங்கனால அந்த ப்ரொசீஜர்ஸ் அந்த மெத்தட்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு லூப்புக்குள்ளே இருக்குது, உங்களால் இதிலேருந்து மீண்டு வர முடியல, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து வர முடியல, நிறையா ராகு கேது தோஷங்கள் இருக்குது, சனினால் தோஷங்கள் இருக்குது, எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கு, க்யூரே ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த பட்டுக்கு பைரவர் சிம்பிளான மெத்தட்ஸ் தான், அதை செஞ்சுட்டு அந்த 1 இயர் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு டெய்ட்டியை நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆத்மார்த்தமாக அந்த டெய்ட்டியை நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருஷம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த வருஷத்தில் இப்போ என்னை மாதிரி வந்து நீங்கள் அந்த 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 இறையை பற்றி வந்து புகழ்ந்து சொல்வீங்க. அது வந்து நடக்கும். அதே மாதிரி தான் வந்து ஆஷாட நவராத்திரி நான் வந்து அதை பிறகு போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? எங்கள் அம்மாவை பற்றி அப்போ நான் அதாவது என்னென்னா இது வந்து வீட்டில் இருந்தே நான் வந்து பூஜை பண்ணி பலன் அடைஞ்சதை வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பட்டுக் பைரவர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு அரக்கன், ஆபத்துன்னு ஒரு அரக்கன் வந்து ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தான். அந்த அரக்கனை வந்து யாராலையும் வந்து கொல்ல முடியல. ஸோ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அரக்கனை வந்து சின்ன பையனால் மட்டும்தான் வந்து கொல்ல முடியும். எல்லாரும் அரக்கர்களும் வந்து ஏதாவது ஒரு இது வாங்கியிருப்பாங்களே. ஸோ அவனோட தொல்லை நாளுக்கு நாள் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு உன்னை சிவன்கிட்ட போய் உரையிடாங்க. சிவன் வந்து குழந்தை ரூபமாக வந்து உருவெடுத்து அந்த அசுரனை வந்து அழித்ததாக வந்து வரலாறு. அவர் வந்து சூளம் டமரூபம் வச்சு வந்து இந்த சூளத்தை வச்சு வந்து அந்த அரக்கனை அழித்ததாக இது. இவர் பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவருக்கு அடுத்த கட்டம் ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸ் தான். சின்ன குழந்தை தான், பட் ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸு. ஸோ பேசிக்கலாக எனக்கு வந்து குழந்தை அப்படிங்கன்னா வந்து பிடிக்கும். அதனால தான் எனக்கு வந்து தாராமா இந்த தாய்மை குணம் இது இவங்களெல்லாம் எப்படி அப்படின்னா நம்மளோட வீட்டில் இருக்கிறவங்க கும்பிட்றது வந்து ரொம்ப எளிதாக இருக்கும். சரிங்களா? இப்போ காலபைரவர் அப்படின்னா கொஞ்சம் ஃபியர்ஸு, பட் குண்டெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்கள் கர்மாக் படி தான் வந்து அவர் வந்து இது பண்ணுவார். பட் இது வந்து குழந்தை ரூபத்தில் இவர் இருக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து இறையை வந்து நம்ம கும்பிட்டாலும் வந்து நம்மளுக்கு டக்குன்னு பலம் கிடைக்கும். இது எல்லாமே எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்ரீ நந்தி தான். அவர் வந்து அடுத்தது என்ன சொல்லுவார் அப்படின்னா இப்போ நீங்கள் பைரவரை வந்து சாதனா பண்ணி இப்போ தசமகா வித்யாவை ஏதாவது ஒரு அம்மனை நீங்கள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பைரவர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். இந்த பைரவரோட இது என்ன அப்படின்னா உங்களை எங்கே இருந்தாலும் நீங்கள் டெய்லி பண்ணுறதுக்கு உங்களை வந்து உட்காத்தி வச்சிருவார். அதே மாதிரி இவர் வந்து யூனிவர்ஸில் உள்ள பலவித தகவல்களை வந்து இந்த பட்டுக் பைரவர் வந்து நம்மள்கிட்ட வந்து அதாவது என்னென்னா மேலே உள்ள ஸ்கல்லையே ஓப்பன் பண்ணி உள்ளே இறக்குவார். அந்த அளவுக்கு வந்து இவருக்கு வந்து நிறைய பவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து உண்மை. ஏன் அப்படின்னா இந்த பைரவர் நான் வந்து கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து சாதனா வந்து இடைவெளி இல்லாமல் கண்டினியூஸாக ஏதோ ஒன்று கொஞ்ச நேரமாவது உட்காந்து நான் அதை பண்ணுறதுக்கான ஒரு பிராப்தம் வந்து எனக்கு கிடச்சி. அது வரைக்கும் நான் ரொம்ப குழம்பின மனநிலையில் வந்து நிறைய இருந்துகிட்டே இருந்தேன். எப்படியாவது வந்து உட்காந்துருவேன். எவ்வளோ இது இருந்தாலும் அந்த உட்கார அந்த இதை கொண்டு வந்தது யார் அப்படின்னா பைரவர் தான். அவர் தான் சொன்னார். அது வந்து 100% வந்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அவர் சொல்கிற வார்த்தை ஒன்று எனக்கு வந்து நிறைய ஒர்க் அவுட் ஆகும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அந்த ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து இவரை வந்து நான் அந்த ஜெயந்தி அன்னைக்கு எப்படி வழிபட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னா இவரை கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பாவங்கள் அப்புறம் வந்து உங்கள் ப்ரீவியஸ் பர்த்தில் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய சோல்ஸ் எனக்கு அந்த சோல்ஸ் கர்மாஸ் வந்து நான் வந்து கிளியர் பண்ணினேன். அதனால தான் கான்செப்டை சொன்னேன். இப்போ ஆன்சிஸ்டர்ஸ் வந்து இப்போ உங்கள் வழியில் வர்ற ஒரு கர்மாஸும் இருக்கும். நான் சொல்லியிருக்கேன்ல சோலுக்குள்ளே ஏதோ ஒரு பவத்தில் நீங்கள் செஞ்ச கர்மாஸ் வந்திருந்தது. இந்த கர்மாஸை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கர்மாஸை முடிக்கிறதுக்கான ஒரு இதை வந்து இவர் வந்து கொடுப்பார். இவர் வந்து ராகு தோஷம், கேது தோஷம், சனி இது எல்லாம் இருந்தாலும் இவர் வந்து நீக்கி வச்சிருவார். இவருக்கு வந்து மஸ்டர்ட் ஆயிலில் தான் வந்து விளக்கு போடணும். சரிங்களா? நான் எப்படி கும்பிட்டேன் அதாவது சிம்பிளாக தான் நான் வந்து கும்பிட்டேன். அதை வந்து சொல்கிறேன். நீங்கள் நல்லா இது வந்து ஆத்மார்த்தமாக அவர் எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே வந்து எல்லா விக்கிரகமும் வாங்கி வைக்கவே முடியாது. இப்போ நம்ம ஒவ்வொரு டேட்டே விளையும் போது ஃபோட்டோஸ் எனக்கெலாம் வந்து ரொம்ப ஃபோட்டோஸ் வைக்கிறதுலாம் எனக்கு வந்து அவ்வளோவா நான் ரொம்பவே விருப்பப்பட மாட்டேன் எதுவுமே வைக்கிறதுக்கு. சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதனால தான் எங்கள் அம்மா நான் என்ன வச்சாலும் எங்கள் அம்மா சிவன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வாராகி அப்படின்னா தாரானா அவளே தாரா அப்படின்னு நினச்சிப்பேன். நான் இப்படி தான் வந்து நான் என்னோட இதுக்காண்டி நான் வந்து அப்படி தான் பிரார்த்தனை பண்ணேன். சிவன்னா அதை தான் பட்டுக்கு போயிடுவேன். ஸோ ஒரு விளக்கு மட்டும் பொருத்திக்கோங்க. மஸ்டர்ட் ஆயிலில் வச்சுக்கோங்க.
இது வந்து எப்படி அப்படின்னா 5 அப்படிங்கிறது தத்துவத்தின் படி இவர் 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 வந்து செயல்படுவார். எல்லா 5 இதையும் வந்து இவரோட பஞ்சபூதங்களையும் இவருக்கான ஒரு இதை வந்து நம்ம வந்து டெடிகேட் பண்ணணும். எப்படி அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும், ஃப்ளவர்ஸு, வாட்டர் வச்சு முதல்ல அபிஷேகம். இப்போ சிவன் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது, அப்புறம் பால் வச்சு உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பூ போடுறது, தூபம் காட்டுறது, தீபம் காட்டுறது, இது எல்லாமே நம்ம என்ன அது போல் பிரசாதம் வைக்கிறது. ஸோ இது எல்லாமே என்னென்னா எதுக்காண்டி நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த பஞ்ச இதையும் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிற கான்செப்ட் தான். மெயினாக வந்து பூஜைக்கான இதுவே அதுதான். நம்ம வந்து ஒரு ஆத்மார்த்தமாக நம்ம வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கான்செப்டே வந்து அதுதான். நெருப்பு, நீர், ஆகாயம், எல்லா தத்துவமும் வந்து அதில் வந்து வந்துடணும் அந்த நம்ம பூஜை பண்ணும் போது. ஸோ இப்படி பண்ணும்போது எனக்கு வந்து இவர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை வந்து நான் வந்து உச்சாடனம் பண்ணேன். அதாவது எல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, இவருக்கு வந்து லட்டு ரொம்ப பிடிக்கும், குழந்தை அப்படிங்கிறதுனால லட்டு, அப்புறம் வந்து பானக்காரம், ஸ்வீட்ஸு, இதெல்லாம் வந்து இவருக்கு வச்சுட்டு, அதாவது ஓம் பட்டுக் பைரவாய நமக. இப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, சிம்பிளாக இந்த மந்திரத்தை தான் நீங்கள் முதல்ல வந்து ஆரம்பிக்கணும் எப்போதுமே. இப்போ ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஓம் பட்டுக் பைரவாய மந்திரம், ஓம் பட்டுக் பைரவாய நமக அப்படின்னா, இப்போ 108 டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து சேன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு எந்த மந்திரமாக இருக்கட்டும் அந்த மந்திரத்தை வந்து முதல்ல சித்தினா அந்த அட்லீஸ்ட் அந்த மந்திரத்தை வந்து ஒரு 10,000மோ 50,000மோ இல்லை 20,000மோ இல்லை வந்து சில மந்திரம் 1,00,000 இந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும். இப்போ சில மந்திரத்தை வந்து 20,000 இல்லை வந்து 50,000, இது நீங்கள் 5 இது நீங்கள் டெடிகேட் பண்ணுறீங்கன்னா 50,000 தடவை வந்து இதை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கணும். இப்போ நாளைக்கு பட்டுக் பைரவ ஜெயந்தியில் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்க. சிம்பிளான மந்திரம் தான், ஓம் பட்டுக் பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 48 நாள், இது வந்து ஈஸி தானே, 48 நாளோ எவ்வளவோ உங்களுக்கு எவ்வளோ நாளும் சரி, நீங்கள் உங்கள் இஷ்டம் தான். எடுத்துகிட்டு இந்த 50,000 வந்து முதல்ல வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் நீங்கள். இது வந்து எல்லா மந்திரத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது, சரிங்களா? இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெய்லி 108 இது வந்து ஜெபிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மந்திரத்தை நான் வந்து எனக்கு எப்படி வந்து இதெல்லாம் வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு மந்திரத்தை இப்போ சிம்பிளான மந்திரத்தை இவர் வந்து இப்போ ஓம் கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம நல்லா சொல்லிட்டோம்னா அவங்க அடுத்ததுக்கு நம்மளை அவங்களே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. கரெக்டாக இருக்கும் அது. இப்போ அவர் அப்படி தான், நான் வந்து இந்த ஓம் பட்டுக் பைரவாய நமக அப்படின்னு சொல்லும் போது அந்த நான் வந்து பேசிக்கலாக வந்து ரொம்ப கவுண்டிங்ஸ் அதெல்லாம் வந்து வைக்க மாட்டேன். சொல்லுவேன் நான் இந்த மாதிரி ஒரு சில கவுண்டிங்ஸ் வச்சா மட்டும் வச்சுட்டு அதை முடிச்சதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருப்பேன் நான். அப்போ அடுத்த மந்திரம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து அதுக்கு அடுத்த மந்திரம் அவராகவே வந்து ஒரு நாள் வந்து கொடுத்தாரு. அது வந்து ஓம் கிரீம் பட்டுக் பைரவாய் ஆபத் உதர்நாய் குரு குரு பட்டுக்காய் ஸ்ரீமுனி. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒன்றும் கிடையாது, ஓம் பட்டுக் பைரவாய் நமக மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நல்லா உங்களுக்கே வரணும்னா அடுத்த கட்டத்துக்கு பட்டு பைரவர் வந்து உங்களை நல்லா இது பண்ணிட்டாருன்னா இந்த மந்திரத்தை திருப்பி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கணும். இது சொல்ல ஆரம்பிக்கும் போது என்னென்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு போவீங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து போகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குட்டி குட்டி மண்பானை இருக்குதுல்ல, அந்த மண்பானையை வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த மண்பானை வந்து ஒரு 11 மண்பானை வாங்கிக்கணும், குட்டி குட்டியாக இருக்கிற மண்பானை. அதில் வந்து என்ன பண்ணணும்னா ஜிஞ்சர், அப்புறம் வந்து நாட்டு சக்கரை, தண்ணி போட்டு அதில் வந்து வச்சிடணும். இது மாதிரி அப்புறம் ஸ்வீட்ஸ் வச்சிடணும். வச்சுட்டு 8 வந்து 4 முக தியா வாங்கி வச்சுக்கணும், சரிங்களா? அது வச்சுட்டு 108 குட்டி குட்டி தியாஸ் வாங்கி வச்சுட்டு அந்த விளக்கை வந்து பென்டகன் ஷேப்பில் வந்து விளக்கு பொருத்திட்டு நடுவில் வந்து அந்த 4 இதை வச்சுக்கிறோம்ல, இது வச்சுருக்கிறத 8 தியாவை வந்து சென்டரில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா க்ளவுஸ், கிராம்பு அதை வச்சு அதையும் போட்டு வந்து எரிச்சிச்சு, கேம்பர் அதாவது சூடகம் அதையும் போட்டு எரிச்சிச்சு அவங்களுக்கு வந்து 5 இதில் வந்து தீபம் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் வந்து போன அன்னைக்கு தான் வந்து நான் எங்கள் வீட்டிலே வந்து அந்த பஞ்ச தீபம் வந்து நான் வந்து வாங்கினேன். நான் அந்த விசேஷ நாட்களுக்கு மட்டும் அந்த பஞ்சு, ஏன்னா ஏற்கனவே வந்து 5 அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சிவனுடைய இது வந்து
ஆக்சுவலாக நான் அது அது செஞ்சு எனக்கு 1 வருஷத்தில் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப பெரிய திருப்தி கிடச்சிது. ஏன்னா அந்த 5ங்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப போராடினேன். ஏன்னா அதில் வந்து இந்த ரெட்டை சுடர் பயணத்தில் சிந்தனைக்கு எங்கள் அப்பாவோட இதுனா சிந்தனைக்கு எட்டாத சிவரூபத்தை காண் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த கான்செப்டை நோக்கி தான் வந்து போவோம், சிவன் எடுத்தவங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. என்ன பண்ணுங்கள், ஒன்றும் இல்லைங்க, ஒரே விளக்கு பொருத்திவுங்க. விளக்கு வந்து கண்டிப்பாக வந்து மஸ்டர்ட் ஆயிலில் தான் பொருத்தணும். பொருத்திட்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி விக்கிரகம் ஏதாவது இருந்துச்சுன்னா அபிஷேகம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 11 குட்டி குட்டி பானையாக வாங்கிட்டு அதில் வந்து 11 இதுலேயும் வாட்டரும் ஜிஞ்சர் அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டுட்டு அதை பிரசாதம் மாதிரி ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு 8 வந்து 4 முகம் இருக்கிற தியா அதாவது விளக்கு வாங்கிட்டு எல்லாமே சுட்டி தான் நான் வந்து வாங்கினேன். 4 வாங்கிட்டு சுட்டி தான் வாங்க முடியும். 4 வாங்கிட்டு அதை வந்து சென்டரில் வைக்கணும். இது வந்து எப்படின்னா ஸ்டார் மாதிரி பென்டகன் மாதிரி போடணும். பென்டகன் மாதிரி போட்டு குட்டி குட்டி 108 விளக்கை வந்து பொருத்திட்டு நடுவில் வந்து இந்த 8 தியாவையும் பொருத்திட்டு சூடகமும் கிராம்பும் போட்டுட்டு வந்து எரிக்கணும். சரிங்களா? நான் வந்து யாகம் அது பண்ணுறதுனால நான் அந்த மாதிரி பண்ணிவிட்டு பிரசாதம் வச்சுட்டு சாமி இந்த இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வந்து நாளையிலேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் இது வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு தொடர்ந்து இந்த இதை நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே வரேன். இதே நாளுமே நீங்கள் வந்து வருஷத்துக்குமே ஜெபிக்கலாம். எல்லா மந்திரமும் சக்தி வாய்ந்த மந்திரம் தான். சின்ன மந்திரமாக இருக்குது, இது தமிழில் இருக்குது, இது இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படிலாம் வந்து கிடையாது. உங்களுக்கு நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மந்திரம் அதுக்கு மேலே உள்ள மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்காக வந்து கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக நிச்சயமாக வந்து யார் ரூபத்துலையாவது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லை உங்களுக்குள்ளே தோணும் இந்த மந்திரத்தை நீ படி அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இப்படி தான் வந்து நம்மளை வந்து இறை வந்து கைட் பண்ணும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படி சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணி முடித்தா போதும். ஸோ ரொம்ப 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 பட்டுக் பைரவர் எனக்கு வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு, அதாவது கால பைரவருக்கு அடுத்தது எல்லா விதமான ஒரு சக்தியை கொண்டது தான் வந்து பட்டுக் பைரவர். தேங்க்யூ.